கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் என்று அவர்கள் எனக்கு சொன்னபோது மகிழ்ச்சியாக இருந்தேன். ஜெபம் செய்வோமாக. ஆங்காங்கே அலையும் பறவைகளுக்கெல்லாம் சரணாலயம் இருப்பது போன்று ஆங்காங்கே அலைகின்ற ஆன்மாக்கள் உள்ளங்களெல்லாம் ஓரிடத்திலே இணைவதற்காக ஆலயத்தை நீ தந்திருக்கிறீர். சிறப்பாக சபை நாள் விழா ஆசரிப்பதற்கு அருள் செய்கிறதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த தொழுகையிலே உம்முடைய அருள் பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளுகின்ற உள்ளத்தை எங்களுக்கு தாரும். இறைமக்கள் ஏறெடுக்கின்ற எல்லா விண்ணப்பங்களையும் ஆண்டவர் கேட்டு நிறைவான நன்மைகளை தாரும். இந்த இடத்திலே உம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய உள்ளத்தின் பாரங்களை வைத்து ஜெபிக்கும்போது ஆண்டவர் ஏற்ற காலங்களிலே அவைகளை நிறைவு செய்து தருவீராக. சிறப்பாக கேட்கின்ற வார்த்தைகள் எங்களுடைய உள்ளத்தின் தியானம் எண்ணங்கள் எல்லாம் எப்போதும் ஆண்டவருக்கு ஏற்புடையதாக அமையட்டும். இயேசுவின் திருப்பெயரில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன். இறைநாம் மகிமைக்காக நாம் இணைந்த கீர்த்தனை 53 பாடுவோம். ஓய்வு நாளதனை ஆசரித்திடுவீர் என்ற பாடல். தொடர்ந்து திருமறை பாடம் வாசிக்க கேட்போம். வாசிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட திருமறை பகுதி எசேக்கியேல் 47 அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 8 முடிய. எசேக்கியேல் 47 வசனங்கள் 1 முதல் 8 வரை. பின்பு அவர் என்னை ஆலயத்தின் வாசலுக்கு திரும்ப வர பண்ணினார். இதோ வாசற்படியின் கீழிருந்து தண்ணீர் புறப்பட்டு கிழக்கே ஓடுகிறதா இருந்தது. ஆலயத்தின் முகப்பு கிழக்கு நோக்கி இருந்தது. அந்த தண்ணீர் ஆலயத்தின் வலதுபுறமாய் பலிபீடத்துக்கு தெற்கே பாய்ந்தது. அவர் என்னை வடக்குவாசல் வழியாய் புறப்பட பண்ணி என்னை வெளியிலே கீழ்த்திசைக்கு எதிரான புறவாசல் மட்டும் சுற்றி நடத்தி கொண்டு போனார். அங்கே தண்ணீர் வலதுபுறத்திலிருந்து பாய்கிறதா இருந்தது. அந்த புருஷன் தமது கையில் நூலை பிடித்து கொண்டு கிழக்கே புறப்படுகையில் 1000 முழம் அளந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார். தண்ணீர் கணுக்கால் அளவாயிருந்தது. பின்னும் அவர் 1000 முழம் அளந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார்.
அங்கே தண்ணீர் முழங்கால் அளவாயிருந்தது. பின்னும் அவர் 1000 முழம் அளந்து என்னை கடக்க பண்ணினார். அங்கே தண்ணீர் இடுப்பளவாயிருந்தது. பின்னும் அவர் 1000 முழம் அளந்தார். அங்கே அது நான் கடக்கக்கூடாத நதியாயிருந்தது. தண்ணீர் நீச்சாளமும் கடக்க முடியாத நதியுமாயிருந்தது. அவர் என்னை நோக்கி, மனுஷபுத்திரனே, இதோ கண்டாயா என்று சொல்லி என்னை நதியோரமாய் திரும்ப நடத்தி கொண்டு போனார். நான் நடந்து வருகையில், இதோ நதியோரத்தில் இக்கரையிலும் அக்கரையிலும் வெகு திரளான விருட்சங்கள் இருந்தது. அவர் என்னை நோக்கி, இந்த தண்ணீர் கிழக்கு தேசத்துக்கு புறப்பட்டு போய் வனாந்தர வழியாய் ஓடி கடலில் விழும். இது கடலில் பாய்ந்து விழுந்த பின்பு அதன் தண்ணீர் ஆரோக்கியமாகும். வாசிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட திருமறை பகுதி வாசித்து முடிந்தாயிற்று. கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. இப்போது மகிழ் பாடல் நூலிலிருந்து பாடலை இணைந்து இறைநாம மகிமைக்காக பாடுவோம். படைத்தவரே, சொன்னபடி செய்பவரே, சொல்லால் அகிலத்தை படைத்தவரே, சோர்ந்து போகும் போது நீ சொன்னதை நினைத்தேன் அகமகிழ்ந்தேன். சோர்ந்து போகும் போது நீ சொன்னதை நினைத்தேன் அகமகிழ்ந்தேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்திடுவேன், துதிப்பேன் துதிப்பேன் துதித்திடுவேன். காலம் காலமாக உம்மை நான் துதிப்பேன், காலை மாலை தோறும் உம்மையே துதிப்பேன். என்றும் மாறாதவர் இயேசுராஜன் நீரே, மகிமை மகிமை உமக்கென்றுமே. கண்மணி போல் காப்பவரே, காற்றையும் கடலையும் அதட்டினீரே. கண்மணி போல் காப்பவரே, காற்றையும் கடலையும் அதட்டினீரே. கலங்கி தவித்த போது உம்மை கண்டேன், கடல் மேல் கலங்கிடனே. கலங்கி தவித்த போது உம்மை கண்டேன், கடல் மேல் கலங்கிடனே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்திடுவேன், துதிப்பேன் துதிப்பேன் துதித்திடுவேன். காலம் காலமாக உம்மை நான் துதிப்பேன், காலை மாலை தோறும் உம்மையே துதிப்பேன். என்று மாறாதவர் இயேசுராஜன் நீரே, மகிமை மகிமை உமக்கென்றுமே. சேற்றிலிருந்து தூக்கினீரே, என்னை தான் தேடியே வந்தீரே. சேற்றிலிருந்து தூக்கினீரே, என்னை தான் தேடியே வந்தீரே. பாதை தவறும் போது என்னை திரும்பி பார்த்தி தரம் பிடித்தீர். பாதை தவறும் போது என்னை திரும்பி
பார்த்தீர், கரம் பிடித்தீர். துதித்தேன் துதிப்பேன் துதித்திடுவேன், துதித்தேன் துதிப்பேன் துதித்திடுவேன். காலம் காலமாக உம்மை நான் துதிப்பேன், காலை மாலை தோறும் உம்மையே துதிப்பேன். என்று மாறாதவர் இயேசுராஜன் நீரே, மகிமை மகிமை உமக்கென்றுமே. காலம் காலமாக உம்மை நான் துதிப்பேன், காலை மாலை தோறும் உம்மையே துதிப்பேன். என்று மாறாதவர் இயேசுராஜன் நீரே, மகிமை மகிமை உமக்கென்றுமே. அன்பிற்குரியவர்களே, சபை நாள் விழா நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். சிறப்பாக இந்த சபை நாள் விழாவிலும் இறை செய்திக்காக தெரிவு செய்யப்பட்டுள்ள திருவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 122 1வது வசனம். ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது மகிழ்ந்தேன். பழைய மொழிபெயர்ப்பிலே கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் என்று அவர்கள் எனக்கு சொன்னபோது மகிழ்ச்சியாக இருந்தேன் என்று பக்தன் ஆலயத்துக்கு செல்வது நிமித்தமாக வருகின்ற மனமகிழ்ச்சியான அனுபவத்தை எருசலேம் தேவாலயத்திற்கு பயணிக்கின்ற பயணிகள் பாடுகின்ற வகையிலே இந்த 122வது சங்கீதம் அழகான வாக்குத்தத்தங்களோடு ஒரு சபை அல்லது ஆலயம் குறித்த ஆழமான செய்திகளோடு அமைக்கப்பட்டிருக்கிறது. நாம் வாழுகின்ற ஊர்களிலே ஒரு ஆலயம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த பகுதி மக்களுடைய ஆன்மீக வாழ்வுக்கு மட்டுமல்லாமல் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கும் அதனுடைய பங்களிப்பு அதிகமாக இருந்துள்ளது என்பதுதான் வரலாறு. ஆகவேதான் ஆன்றோர் பேசும்போது கோயிலில்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம், அந்த ஊரிலே முன்னேற்றம் மேன்மை உயர்வுகள் ஏற்படுவது அதிக கடினம் என்கின்ற வகையிலே ஆண்டோர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆலயம் தொழுவது சாலமும் நன்று என்றும் ஆலய தொழுகையை குறித்து மகிழ்ந்து பாடின பாடல்களும் வார்த்தைகளும் வாக்கியங்களும் அநேகம் உண்டு. ஒருவேளை 4 கட்டடங்கள் 4 சுவர்கள் உள்ள கட்டிடத்தை ஆலயம் என்று பார்க்கின்ற பார்வை புதிய ஏற்பாட்டிலே பவுலடியார் இயேசு கிறிஸ்து வழியாக நீங்களே தேவனுடைய ஆலயம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு அதனுடைய புரிந்து கொள்ளுதல் மேன்மை அடைந்திருக்கிறது. ஒருவேளை அந்த வசனங்களின்படி நாம் தேவனுடைய ஆலயம் என்று சொன்னாலும் இந்த மனித கோயில்களாகிய அல்லது மானுட ஆலயமாகிய நம்முடைய வாழ்வு ஒரு கோயிலாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நல்ல பண்புகளோடு இறை சிந்தையோடு வசனங்களை எல்லாம் கற்று ஜெப வாழ்வில் விசுவாச வாழ்வில் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அடிப்படையாக இந்த ஆலயம் இந்த கோயில் இருந்தாக வேண்டும். இல்லை என்றால் உடலாகிய வாழ்வாகிய ஆலயம் கோயில் அது ஆண்டவருக்கு உகந்ததாக சான்று பகிர்கின்ற ஒரு ஆலயமாக அமைய முடியாது. ஆகவே இந்த 4 சுவர்கள் கோபுரங்கள் உள்ள இந்த கோயிலை குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது. அந்த அளவிற்கு சமூகத்திலும் மனித வாழ்விலும் அந்த பகுதியிலே வாழுகின்ற குடும்பங்களுடைய
வாழ்விலும் வளர்ச்சியிலும் அந்த அளவுக்கு பங்களிப்புகளை ஒரு சபை கொடுத்து வருகிறார். அந்த வகையிலே நமது சபையினுடைய ஆண்டு விழா நிகழ்வின் போது சங்கீதக்காரனாகிய தாவீதுடைய அனுபவம் போன்று இந்த ஆலயத்திற்கு வருவது அது ஒரு மகிழ்ச்சியின் அனுபவமாக இருக்க வேண்டும் என்பதை முகவுரையாக உங்களுக்கு காண்பித்து தர விரும்புகின்றேன். ஒரு முறை ஒரு குருவானவரிடம் சீடன் ஒரு கேள்வியை கேட்டான். இறை பிரசன்னம் அல்லது இறைவன் எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கிறாரே, அவர் தூணிலும் துரும்பிலும் இருக்கிறார், இப்படியெல்லாம் நாம் கற்றிருக்கின்றோம். அது உண்மையாக இருக்க வேண்டும், எல்லா இடத்திலும் இருக்க வேண்டும். ஆகவேதான் அறையிலே ஜெபித்தாலும் பயணத்திலே ஜெபித்தாலும் இருக்கிற இடங்களிலெல்லாம் விசுவாசிகள் ஜெபிக்கும் போது ஆண்டவர் ஆசீர்வாதங்களை அருள்கொடைகளை தருகிறார் என்று காண்கிறோம். அப்படி இருக்கும்போது ஆலயம் என்கின்ற ஒரு அமைப்பிற்கு நாம் ஒழுங்காக செல்ல வேண்டும், ஜெபிக்க வேண்டும் என்பதற்கு என்ன அவசியம் இருக்கிறது? அங்குதான் ஆண்டவர் வாசமாக இருக்கிறாரா? இப்படி ஒரு கேள்வியை குருவினிடம் கேட்டார். அப்போது அந்த குரு சீடனிடம் நேர்த்தியான அழகிய ஒரு பதிலை சொன்னார். என்ன பதில் என்றால், நிலத்திற்கடியிலே எல்லா இடத்திலும் தண்ணீர் இருக்கிறது, ஆனால் ஒரு ஊற்று அல்லது ஒரு கிணறு தோண்டினால் அந்த இடத்திலே தண்ணீர் வருகிறது. எல்லா நிலப்பரப்புகளிலும் எப்போதும் தண்ணீர் கிடைப்பதில்லை. நீங்கள் நிலத்தை தோண்டதான் தண்ணீர் நமக்கு கிடைக்கிறதே ஒழிய எல்லா இடத்திலும் தண்ணீர் இருந்தாலும் அதை தோண்டப்பட வேண்டும், அப்போது தான் தண்ணீர் வெளிப்படுகிறது. ஒரு இடத்திலே இருந்து நாம் நம்மை தோண்டுகின்ற அல்லது நமக்குள்ளாக பயணித்து நமக்குள்ளாக இருக்கின்ற இறை அனுபவங்களெல்லாம் வெளிப்படுவதற்கு ஒரு உரிய இடமாக ஆலயம் இருக்கிறபடியினாலே கடவுள் எல்லா இடத்திலும் வியாபித்திருந்தாலும் ஆலயம் என்பது அவசியம். எப்படி எல்லா இடத்திலும் தண்ணீர் இருந்தாலும் ஒரு கிணறு அல்லது ஒரு ஊர் தோண்டுகின்ற இடத்திலே தண்ணீர் வெளிப்படுவது போன்று எல்லா மக்களும் இறைவனை தேடுகின்ற அல்லது இறை அனுபவம் பெறுகின்ற ஒரு இடம் ஆலயமாக இருக்கிறதுனாலே அது முக்கியமானது, மேன்மையானது என்று குரு சீடனுக்கு தெளிவை கொடுத்ததை ஒரு நூலிலே நான் வாசித்தேன். ஆக இந்த வகையிலே ஒரு ஆலயம் ஒரு மனிதனுடைய வாழ்வுக்கும் குடும்பத்திற்கும் அந்த சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்கும் மிக முக்கியமானது என்பதை இந்த முகவுரை வார்த்தைகள் நமக்கு வெளிப்படுத்தி தருகிறது. இப்போது சங்கீதக்காரனாகிய தாவீது கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் என்று சொன்னபோது மகிழ்ச்சியாக இருந்தேன் என்று சொல்லுவதற்கு காரணம் என்ன என்பதை 2 வசனங்கள் வழியாக உங்களுக்கு காண்பித்து தர ஆசிக்கிறேன். முதலாவது, பழைய ஏற்பாட்டு பகுதியாக வாசியை கேட்ட எசேக்கியேலினுடைய நூல் 47வது அதிகாரம் 7வது வசனம். நான் நடந்து வருகையில் இதோ நதியோரத்தில் இரு கரையிலும் அக்கறையிலும் வெகு திரளான விருட்சங்கள் இருந்தது. பழைய ஏற்பாட்டில் எசேக்கியேல் நூல் ஒரு தீர்க்க தரிசன நூல் என்பதை காண்கிறோம். இப்போது இந்த 47வது அதிகாரத்திலே ஒரு ஆலயத்திலிருந்து தண்ணீர் புறப்பட்டு செல்வதாக தரிசனம் காண்பதை காண்கிறோம். தண்ணீர் ஆலயம் வாசல் வழியாக புறப்பட்டு வெளியே வருகிறது. அது முழங்கால்கள் வரை வருகிறது, உயர்வாக வருகிறது, கழுத்தளவுக்கு வருகிறது. அது பாய்ந்து சென்று நதியாக பாய்ந்து சென்று ஓடுகிறது. இப்படி ஒரு காட்சியை இறைவாக்கினர் காண்கிறார். அந்த நதியினுடைய இரு கரையிலும் தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 7வது வசனத்திலே, நான் நடந்து வருகையில், இப்போது அந்த இறைவாக்கினர் இந்த தரிசனத்தை கண்ட பிற்பாடு நதிக்கரையிலே தரிசனம் கொடுத்தவரோடு நடந்து வரும்போது
அதனுடைய இக்கரையிலும் அக்கரையிலும் வெகு திரளான விருட்சங்கள் இருந்தது. காய்கள், பூக்கள், கனிகள் இவைகளெல்லாம் பூத்து குலுங்குகின்ற, காய்த்து கனிகின்ற அளவிற்கு இந்த ஆற்றினுடைய இரு கரைகளிலும் விருட்சங்கள் பழுத்து காய்த்து பூத்து சிறந்திருந்தது என்று சொல்லுகிறார். இது இந்த தரிசனத்தினுடைய காட்சியினுடைய பொருள் என்ன? ஆண்டவருடைய வசனங்கள் இந்த ஆலயத்திலிருந்து ஒருவேளை ஒலிபெருக்கி வழியாகவோ அல்லது திருமறை வழியாகவோ பல உள்ளங்களிலே அது ஊடுருவி பாய்ந்து செய்கின்றது, ஆறு போன்று பாய்ந்து செய்கிறது. இது ஒரு தேங்கின குட்டை போன்று அல்லது ஓரிடத்தில் இருக்கின்ற 4 கரைகள் உள்ள குளம் போன்று அல்ல, மாறாக இது பாய்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். வசனங்கள் தருகின்ற கருத்துக்கள் பாய்ந்து ஓடி உள்ளங்களை எல்லாம் அமைதி, சமாதானம், அன்பு, சந்தோஷம் இப்படியாக இந்த ஆவியின் கனிகளெல்லாம் கனிகிற அளவிற்கு ஆலயத்திலிருந்து வசனங்கள் உள்ளத்தையும் மானுடைய வாழ்க்கையும் குடும்பத்தையும் சிறப்பிக்க அல்லது அது வாழ்வழித்து கொண்டே ஒரு நதியாக சென்று கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு மறைமுக செய்தியை சொல்வதற்கு ஒரு மக்களுக்கு புரிந்து கொள்கிற வகையிலே ஒரு ஆறு, அந்த ஆறினுடைய 2 கரையிலும் மரங்கள், விருட்சங்கள் இவைகளெல்லாம் அழகாக பூத்து பூத்து குலுங்கின, காய்கள் காய்த்து காய்த்து கனிந்தன. அந்த 2 மருங்குகளிலும் பறவைகளெல்லாம் அந்த கனிகளை கொத்தி கொத்தி தின்று மகிழ்ந்தன. இந்த அளவிற்கு அது வளப்படுத்திற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இங்கே இறைவாக்கினர் சொல்ல விரும்புகின்ற ஒரு உண்மை என்னவென்றால், ஆலயம் இருக்குமென்றால் அந்த இடங்களெல்லாம் வளப்படும். அது மட்டுமல்ல, ஆலயத்திலிருந்து புறப்பட்டு செல்லுகின்ற வசனங்கள் அந்த பகுதியிலே வாழுகிற மக்களுடைய உள்ளத்திலே எல்லாம் ஊடுருவி சென்று ஆறு போன்று பாய்ந்து சென்று அவர்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்துகிறது, குடும்பத்தை வளப்படுத்துகிறது. அதன் மூலமாக கனிகின்ற கனிகள் போன்று அவர்களுடைய ஆசீர்வாதமாக அநேக நன்மைகள் கிடைக்கிறது. ஒரு ஆலயத்தின் மூலமாக இத்தனை நன்மைகள் அந்த பகுதி மக்களுக்கும் குடும்பத்திற்கும் சமூகத்துக்கும் கிடைக்கிறது என்பதைத்தான் இந்த இறைவாக்கினர் வாழ்வு தருகின்ற ஒரு ஆலயம் என்று மிக தெளிவாக சொல்கிறார். அவருடைய தரிசனம், அவருடைய காட்சி, இது ஒரு திருச்சபை என்பது ஒரு குளமாக, குட்டையாக, தேங்கி கிடக்கின்ற தண்ணீராக இருக்கக்கூடாது. அது தேங்கி இருக்கின்ற தண்ணீர் என்று சொன்னால் அது பல வேளைகளிலே பயன்படாமல் இருந்துவிடும். ஒரு ஆறாக சென்று அநேக மக்களுக்கு பயன் தருகின்ற, பயிருக்கும் பாசனத்திற்கும் பயன் தருகின்ற ஒரு ஆறாக, அல்லது ஆற்றின் 2 கரைகளிலும் விருட்சங்களும் எல்லாம் வளர்கின்ற, வளம் பொருந்துகின்ற அளவிற்கு அது வளப்படுத்துகின்ற ஆறாக செல்லுகின்ற ஒரு உயரிய நோக்கத்திற்காக தான் ஒவ்வொரு இடங்களிலும் ஆலயங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய தலையாய நோக்கம் என்னவென்றால், அந்த பகுதி மக்களுடைய வாழ்வை, உள்ளங்களை, இல்லங்களை எல்லாம் வளப்படுத்துவது. ஆகவே தான் தாவீது சொல்லுகிறார், இப்படி எங்களுக்கு வாழ்வு தருகின்ற, எங்களுடைய குடும்பத்தை, சமூகத்தை வளப்படுத்துகின்ற, எங்களுடைய மக்களை எல்லாம் ஆசீர்வாதம் அடைய செய்கின்ற இந்த ஆலயத்திற்கு போவோம் என்று சொன்னபோது மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தேன், ஆனந்தமாக இருந்தேன், களி கூர்ந்தேன் என்று சொல்லி தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதை காண்கின்றோம். ஆகவே இந்த சபை நாள் விழாவிலே ஆலயத்துக்கு போவோம் என்கின்ற காரியத்திலே எல்லாருடைய உள்ளத்திலும் ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம், பேரானந்தம் ஏற்பட வேண்டும் என்று இந்த வசனங்கள் நமக்கு காண்பித்து தருகிறது. காரணம், அது நம்முடைய வாழ்வுக்கு வளப்படுத்துகின்ற ஒன்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து ஒரு வசனத்தை கூட உங்களுக்கு காண்பித்து தர விரும்புகின்றேன். அப்போஸ்தலர் நடபடிகள் 3வது அதிகாரம் 1வது வசனத்திலே பேதுருவும் யோவானும் ஆலயத்துக்கு செல்லுகிற வழியிலே ஒரு முடமான மனிதனை பார்த்து அவனை தூக்கிவிட்டு சுகப்படுத்தினதை காண்கிறோம்.
ஆக இந்த சம்பவத்தை பார்க்கும்போது ஆலயத்துக்கு வருகின்ற வழியிலே தான் இந்த சந்திப்புகள் எல்லாம் ஏற்படுகிறது. இயேசு கிறிஸ்து இந்த குணமாக்கும் பணியை அவர் செய்திருக்கிறார். ஆகவே உள்ள அளவிலும் சரி உடல் அளவிலும் சரி நம்முடைய வாழ்விலே நோய்கள் இன்றி வாழ்வதற்கு, சுகமடைவதற்கு, குணமடைவதற்கு அந்த பகுதியிலே ஒரு ஆலயம் வேண்டும். ஒருவேளை மருந்துகள் இவைகள் ஒரு வகையிலே நம்முடைய சுகத்திற்காக மருந்துகள் தரப்பட்டாலும் நம்பிக்கையினாலே விசுவாசத்தினாலே சுகம் உண்டு என்பதை திருமறை தெளிவாக சொல்லுகிறது. உங்களுடைய விசுவாசம் உங்களை ரட்சித்தது என்று சொல்லுகிற அளவிற்கு எத்தனையோ தெய்வீக சுகத்தை ஆண்டவராய் இயேசு கொடுத்திருக்கிறார். இந்த ஆலயத்துக்கு செல்லுகின்ற இடத்திலே, அந்த வழியிலே பேதுரு யோவான் இவ்வளோ ஒரு பெரிய அருஞ்செயலை செய்து இறைநாமத்தை மகிமைப்படுத்துவதை காண்க. அதைத்தான் இந்த வசனத்திலே கூட மிக தெளிவாக சொல்லுகிறது. அதாவது 8வது வசனம் சொல்லுகிறது, அவர் என்னை நோக்கி, இந்த தண்ணீர் கிழக்கு தேசத்துக்கு புறப்பட்டு போய் வனாந்தர வழியாய் ஓடி கடலில் விழும். இது கடலில் பாய்ந்து விழுந்த பின்பு அதன் தண்ணீர் ஆரோக்கியமாகும். ஆக இது எல்லாரையும் ஆரோக்கியப்படுத்த, சுகம் தருவதற்கான ஒன்று. பல வேளைகளிலே எத்தனையோ மருந்துகள் சாப்பிடுகிறோம். ஆனால் அவர்களுக்கு உண்மையிலே அந்த மருந்துகள் வழியாக நோய் குணமாகிறதா அல்லது புதிய புதிய நோய்கள் வருகிறதா? பல கேஸ் ஸ்டடி போன்று பலருடைய வாழ்க்கையை நான் உன்னிப்பாக கவனித்திருக்கிறேன். ஏதோ ஒரு சிறு நோய்க்கென்று மருத்துவர்களை அணுவார்கள். அப்படி அணுகும்போது ஏதாவது ஒரு சில மருந்துகளை எழுதி கொடுப்பார். சிறிது நாட்கள் கழித்து அந்த மருந்துகளுடைய விளைவின் காரணமாக வேறு ஒரு நோய் அவர்களுக்கு வந்திருக்கும். அதற்கும் சேர்த்து மருந்து. அந்த 2 மருந்துகளும் சேர்ந்து வேறு ஒரு நோயை உருவாக்கும். 3வது நோய்க்கு மருந்து. ஆக ஒரு நோய்க்கு சுகமடைய சென்றால் இந்த மருந்துகளே மனிதனை அதிகமாக நோயாளியாக்கி விடுகிறார்கள். இங்கே ஆரோக்கியம் அடைவதற்குன்னு ஒரு வார்த்தை, பல வேளைகளிலே நமக்கு ஆரோக்கிய சாமி என்று பெயர்கள் நம்முடைய பகுதியிலே கடற்கரை ஓரங்களிலே அதிகமாக இருக்கு. ஏன்னா சுகமாக இருப்பார், பேர் தான் ஆரோக்கிய சாமின்னு இருக்கும். ஆனால் கிட்ட போய் எப்படி நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறீங்களான்னு கேட்டால் அவர் சுகர், ப்ரெஷர் முதல் எல்லாமே அடுக்கி கொண்டே போவார். ஆக பேர் அப்படி இருந்தாலும் அவர் ஆரோக்கியமாக இருக்கிறார் என்று சொல்ல முடியாது. ஆகவே இந்த உலகம் குணமாக்குவதற்கு கொடுக்கின்ற மருந்துகள் எதுவாக இருந்தாலும் அதில் குறைபாடு இருக்கிறது. முழு நலன் அதனாலே கிடையாது. ஆனால் ஆலயத்திலிருந்து வருகின்ற நம்பிக்கை அளிக்கின்ற, விசுவாசத்தை தருகின்ற வார்த்தைகள் தருகின்ற சுகம் அது ஒரு முழுமையானது. மனதிலே கூட எல்லாவற்றையும் மேற்கொள்வதற்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிறது. அது மட்டுமில்லாமல் விசுவாசத்தின் மூலமாக ஆரோக்கியம் அடைய செய்வதற்கு இந்த வசனம் அழகாக சொல்லுகிறது. அதனுடைய தண்ணீர், 8வது வசனம் சொல்லு, அதனுடைய தண்ணீர் அப்படியே பாய்ந்து சென்று ஆரோக்கியமடைய செய்யும். ஆலயத்திலிருந்து வருகின்ற வசனங்கள், வார்த்தைகள் ஆறு போன்ற அந்த பகுதி மக்கள் எல்லாருடைய உள்ளத்திலும் உடலிலும் இருக்கின்ற நோய்களிலிருந்து சுகத்தை தர வல்லமையுடையது. ஆக எதற்காக ஒரு சபை ஒரு கிராமத்திலே நிறுவப்பட்டிருக்கிறது? எதற்காக உருவாக்கப்பட்டு இவ்வளவு அதிகமாக காணிக்கைகளை கொடுத்து அதனுடைய செயல்பாடுகள், கன்வென்ஷன் கூட்டங்கள், போச கூட்டங்கள், ஓய்நாள் பாடசாலை, பக்திமுறை சங்கம், இவைகளை எல்லாம் நேர்த்தியாக எதற்காக கொண்டு இயக்கி செல்ல வேண்டும்? காரணம் என்னவென்றால் கேட்கின்ற வசனங்கள் எல்லாம் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் உடலிலும் இருக்கின்ற நோய்கள் எல்லாவற்றையும் மாற்றி ஆரோக்கியம் கொடுக்கிறதாக இருக்கிறது. அதுதான் இயேசுவே வார்த்தை, நானே அவர். அந்த யோவான் 1வது அதிகாரத்தை பார்க்கும்போது ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை. அப்போ இயேசுவே அந்த வார்த்தை, அவரே ஒரு நதி போன்று புறப்பட்டு கடந்து சென்று தெருவிலே நின்ற நோயுற்றவர்களையெல்லாம் முழு நலன் அடைவதற்கு சுகத்தை தந்தார். ஆகவே ஆலயம் என்பது ஒரு இடத்திலே நிறுவப்பட்டிருந்தாலும் அதனிலிருந்து வெளிப்படுகின்ற வசனங்கள்
அந்த பகுதி மக்களுக்கு கேட்கிற உள்ளங்களுக்கெல்லாம் உள்ளத்திலும் உடலிலும் ஆரோக்கியத்தை தர வல்லது என்பதை இந்த வசனம் அல்லது இந்த இறைவாக்கினருடைய காட்சி மூலமாக தெளிவுபடுத்தப்பட்டிருப்பதை காண்கிறோம். ஆகவே சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படி ஒரு வசனத்தை சொல்லுகிறார். கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் என்று சொன்னபோது மகிழ்ச்சியாக இருந்தேன் என்று சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், அந்த ஆலயத்தின் வழியாக இந்த பகுதி மக்களுக்கெல்லாம் வாழ்வு கிடைத்திருக்கிறது, எங்கள் மக்களுடைய குடும்பங்களுக்கெல்லாம் வாழ்வு கிடைத்திருக்கிறது. இரண்டாவது, அது மட்டுமல்ல, உலகிலே பலவிதமான மருந்துகள் நோய்களுக்கு சொல்லப்பட்டிருந்தாலும் அவைகளெல்லாம் தொடர் விளைவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் போது முழு நலன், முழு ஆரோக்கியம், சுகத்தை தருகின்ற ஆண்டோடைய வார்த்தைகள் ஆறு போன்று கடந்து சென்று எல்லாரையும் ஆரோக்கியமடைய செய்கிறது என்று இந்த காட்சியிலே 8வது வசனத்தின் மூலமாக தெளிவுபடுத்துவதை காண்கிறோம். ஆகவே அது நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற காயங்களை எல்லாம் மாற்றி, உடலில் இருக்கின்ற ரோகங்களை எல்லாம் அகற்றி, இந்த வசனங்கள், நம்பிக்கையுள்ள வசனங்கள் எல்லாம் நம்மை முழு நலனடைய செய்கிறதா, ஆரோக்கியமடைய செய்வதனாலே இப்படிப்பட்ட ஒரு நன்மையை தருகின்ற இறைவன் வாசம் செய்கின்ற இல்லமாகிய இறை இல்லமாகிய ஆண்டோடைய ஆலயத்திற்கு போவோம் என்று சொன்னபோது மகிழ்ச்சியாக இருந்தேன் என்று சொல்லுகிறாரே. இதை கேட்கிற எல்லா இறை மக்களும், பிள்ளைகள், வாலிபர்கள் எல்லாரும் ஆலயத்துக்கு வருவதை, ஆலயத்துக்கு வந்து செயல்படுவதை மகிழ்ச்சியின் அனுபவமாக ஏற்று செயல்படுவோம். நிச்சயமாக அது ஒரு ஆசீர்வாதமான அனுபவமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. ஆண்டவர்தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென். இத்தொழுகையின் நிறைவு கீதமாக ஞானப்பாடல் 355 காரிருளால் மூடப்பட்ட என்ற பாடல். ஜெபிப்போமாக. அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த பகுதியிலே வாழுகின்ற மக்கள், குடும்பங்கள் வாழ்வு பெறுவதற்கும் வளம் பெறுவதற்கும் உள்ள காயங்கள், உடல்
நோய்களெல்லாம் அகன்று ஆரோக்கியமடைவதற்கும் இந்த பகுதியிலே ஒரு திருச்சபையை தந்திருக்கிறீர் என்று நாங்கள் தியானித்தோம். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் எனக்கு சொன்னபோது மகிழ்ச்சியாக இருந்தேன் என்ற மகிழ்ச்சியின் அனுபவங்கள், சந்தோஷ சாட்சிகளை நாங்கள் கேட்கும்படியாக இதோ இந்த ஆலயத்தின் வழியாக அநேகர் வாழ்வு பெற ஆரோக்கியமடைய இந்த திருச்சபையினுடைய அருள்பணிகள் அத்தனையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டுமாக வேண்டிக் கொள்கிறோம். கடந்த கால பாதச்சுவடுகளை, வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் நாங்கள் நினைவு கூறுகிறோம். தாழ்விலிருந்த எங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறீர். கடந்த காலங்களிலே துன்பத்திலும் கஷ்டத்திலும் இருந்த இந்த பகுதி மக்களுக்கு இவ்வளவு மேலான உயர்வான வாழ்வை ஆலயத்தின் வழியாக தந்திருக்கிறீர். கல்வியை தந்ததோடு, பொருளாதார உயர்வுகளை தந்ததோடு, ஆண்டவரை பற்றிய விசுவாசத்திலே உறுதியாக நிலைத்து வாழுகின்ற மேலான அனுபவங்களையும் அருளி செய்கிறீர். நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். தொடர்ந்து நீர் செய்த எல்லா பணிகளையும் உம்முடைய அடிச்சூடுகளை பின்பற்றி இந்த பகுதியிலே நிறைவேற்றுவதற்கு திருச்சபையின் உண்மையான இறைமக்களாக எங்களை அர்ப்பணம் செய்கின்றோம். ஆலயம் எங்களுக்கு வாழ்வு தருவது போன்று ஆலயத்தின் வழியாக நாங்கள் இறைநாமத்தை மகிமைப்படுத்தவும், ஆலயத்தின் வழியாக நீர் இந்த உலகிலே செய்து நிறைவேற்றிய பணிகளை செய்து நிறைவேற்றி எங்களை கருவியாக நீர் பயன்படுத்துவீராக. அவனமாக ஆண்டவரே, இந்த பகுதி மக்கள் எல்லாருக்கும் இந்த ஆலயம் ஆசீர்வாதமான ஆலயமாக அமைவதாக. இந்த பகுதியில் உள்ள எல்லா குடும்பத்தையும் வளப்படுத்தி இந்த பகுதியில் உள்ள எல்லா குடும்பங்களும் மேன்மையடைய ஆண்டவர் அருள் செய்யும். வருகின்ற நாட்கள் எல்லாரும் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்வீராக. வெளியூர்களிலே தூர இடங்களில் இருக்கிற எங்களுடைய பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்போது ஆண்டவர் தாமே எங்களுடைய பிள்ளைகள் இருக்கிற இடங்களில் உம்முடைய பாதுகாப்பை தாரும். உலகனைத்தும் வாழ்கிற மக்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். வன்முறைகள், வெறுப்புகள், பகைமைகள் இவைகளெல்லாம் அகன்று அமைதி, சமாதானம், அன்பு நிலைக்கத்தக்கதாக தூய ஆவியானவர் எல்லாருடைய உள்ளத்திலும் ஆண்டவர் செயல்பட வேண்டுமாக வேண்டிக் கொள்கிறோம். தேசத்தின் எல்லா குடிமக்களும் வாழ்வர எடுக்கின்ற முயற்சிகளை வாய்க்க பண்ணும். எங்களுடைய தேசம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு தேசமாக அமைய ஆளுநர்கள், அதிகாரிகள் எல்லாரோடும் உம்முடைய அருள் கூட இருக்கட்டும். உலகெங்கிலும் அருள் பணி செய்கிறவர்களுக்காக வேண்டிக் கொள்கின்றோம். தன்னை வெறுத்து தியாக உணர்வோடு செய்கின்ற பணிகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து அங்கீகரித்து அதன் மூலமாக உலக மானிடருக்கு வாழ்வை அருளி செய்யும். இப்போதும் ஆண்டவரே, எங்களுடைய திருச்சபை திருப்பணிகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த திருச்சபை இந்த பகுதியிலே சாட்சி பகருகின்ற சான்றுள்ள ஒரு சபையாக திகழ எப்போதும் உம்முடைய அருள் பிரசன்னம் இந்த திருச்சபையிலே தங்கியிருக்கட்டும். எங்களை ஆண்டவருடைய தூய ஆலயமாக இறை சமூகத்தில் அர்ப்பணம் செய்கிறோம். எங்களுடைய உள்ளத்திலும் நீர் வாசமாக இருந்து வழி நடத்தும். இயேசுவின் திருப்பெயரில் வேண்டுகிறோம் பிதாவே. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபை, பிதாவாகிய கடவுளின் அன்பும் தூயாவேண்ட ஐக்கியமும் திருவுறவும் இன்றும் என்றும் அனைத்து நாட்களிலும் நம் அனைவரோடு தங்கியிருப்பதாக.